சார். அருவம் உருவமாகி அனாதே பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனையாக கொண்டு கருணை கோல் மகள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் உதித்தனில் முழகமே என்று சொன்னார்களே. உதித்த எம்பெருமானை காண்பதற்காக வழி மீது விழி வைத்து அனுதினம் காத்துக் கொண்டிருந்தாலும் முருகப்பெருமானுக்காக திணையில் விதைக்கப்பட்டு அந்த திணையிலெல்லாம் பட்சியல் கொய்யாதவனும் அங்கே ஆளாளம் சோ என்று சொல்லால் விதட்ட வேண்டும் என்று என்னுடைய தந்தையால் சொல்லி கேட்டு இவ்விடத்தில் காவலுக்கு வந்தாலும் காவலுக்காக அன்பான ஆண் தோழி பெண்களும் அண்ணன்களும் வந்திருக்காக அழைத்துக் கொண்டு காவலை பார்ப்பதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை நான் எத்தனை வயதிலிருந்து காதலித்துக் கொண்டிருக்கிறேன் என்று எதிர்பார்த்து 5 வயசுல இருந்தே 5 வயசுலயும் நோக்கம் கிளம்பிருச்சா? முருகன் மீது பக்தியோட காதல் இப்ப ரொம்ப பவரா இருக்குமா? 5 வயதினிலே அறியாத பருவத்தினிலே பிஞ்சிலே கூடி பிரிய மனமிலே முருகா வேளா கந்தா கடம்பா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை கண்ணனுண்டு என்னாலும் நம் வாழ்வில் கவலையில மற்றவேல் முதலுக்கு வீரவேல் முதலுக்கு எல்லாம் அவனை சொல்லிக்கொண்டு எப்படியாவது அழைத்து ஒரு முறை ஏனும் கடைக்கண் பாதை கிட்டாதா என்று எதிர்பார்த்து 8 வருட காலமா காத்துக்கிட்டு இருக்கேன். கதையின் முறைப்படி இப்பொழுது எனக்கு வயது 13. கதையின் முறைப்படின்னு சொல்லிட்டேன், அதுக்கு மேல பொய்யும் சொன்னா உனக்கு கொன்னே அப்படின்பதுக்கு. கதையின் முறைப்படி 13. அதனால இவ்விடத்தில் முருகனை காண்பதற்காக நான் எப்படிலாம் எதிர்பார்த்து மீண்டும் முருகனை பாடலாம் என்று நாடகத்துக்கு தான் வந்தேன். சரி இருந்தாலும் உங்களுக்கு பிடித்த மாதிரி எனக்கும் பிடித்த மாதிரி கந்தனை காணலாம் என்று ஒரு காதல் வயப்பட்டு அழைக்கலாம்னு. முருகனை லவ் பண்ணா லவ் பாட்டு பாடு. குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய் மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா. குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய் உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா. உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா. குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய் மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா. குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய் உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா. உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா. குயிலே கவி குயிலே இளமை சதிராடும் தோட்டம் காயம் கனியானதே இனிமை சுவை காணும் உள்ளம் தனிமை உறவாடுதே. ஜாடை சொன்னது என் கண்களே வாடை கொண்டது என் நெஞ்சமே. குயிலே தெரிந்தால் வர சொல்லடி இது மோகனம் பாடிடும் உண்மை என்னை சொல்லடி. குயிலே கவி குயிலே யாரவை தேடுகிறா பருவ செழிப்பினிலே பனியில் நனைந்த மலர் சிரிக்கும் சிரிப்பென்னவோ நினைக்கும் நினைப்பென்னவோ மெல்ல மெல்ல அங்கமிங்கும் துள்ள துள்ள மெல்ல மெல்ல அங்கமிங்கும் துள்ள துள்ள என்னை வெல்ல என்னை அள்ள இதுதானே நேரம் அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா. ஒரு தேன்மலர் வாடிடும் பெண்மை என்னை சொல்லடி. குயிலே கவி குயிலே யாரவை தேடுகிறா வெண்ணிற மேகம் வான் தொட்டில விட்டு மூடுவதென்ன அழகை கூடுவதென்ன. வெண்ணிலே மேகம் மலை தொட்டில்
கூடியிருக்கு தேன் வேண்டுமா நான் வேண்டுமா நீ என்னை கைகளில் மெல்ல நான் அந்த ஆனந்தம் ஏன் சொல்லு நதியோரம் நதியோரம் நானல் ஒன்று நாணம் கண்டு நாட்டியாடுது மெல்ல நான் அந்த ஆனந்தம் ஏன் சொல்லு தேயிலை தோட்டம் இவள் தேவதையாட்டம் துள்ளுவதென்ன நெஞ்சை அழுவதென்ன தேயிலை தோட்டம் அது தேவதையாட்டம் துள்ளுவதென்ன நெஞ்சை அழுவதென்ன பனி தூங்கும் பசுமுள்ளே பனி தூங்கும் பசுமுள்ளே மின்னல் வண்ணாட்டம் நல்ல வில்லடி பெண்ணாட்டம் கார்காலத்தில் ஊர்கோலத்தில் காதலன் காதலி செல்ல நான் அந்த ஆனந்தம் என் சொல்லு நதியோரம் நதியோரம் நானல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல நான் அந்த ஆனந்தம் என் சொல்லு லா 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 லா. நன்றி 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 என்ன எல்லா பக்கத்து ஆகா வருது ரொம்ப நன்றி நன்றி ஆஹா கைதட்டி உற்சாகப்படுத்திட்டு இருக்க அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி அந்த வந்துச்சு இந்தா போட்டுருவோம் இன்னி சத்தம் வரலையேன்னு பார்த்தேன் அள்ளி வச்சு மல்லிகை சரி ரொம்ப சந்தோஷம் பாட்டுக்கு ஆடுற ஆளை கண்டமா எப்படி இன்னும் ஒரு அருமையான ரசனை இருக்கட்டுங்க ஆடலாம் பாடலாம் இந்த நேரத்தில் இன்னைக்கு மட்டும் தான் இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியும் யாருக்கு தொந்தரவு இல்லாமல் பண்ணுனா சொல்லிட்டேன் ஐயே மதன் மசன் ஆனது சரி கேட்டனால இந்த இடத்துல எப்படியெல்லாம் கந்தனை காலம் பண்ணுறது ரசிகர்களின் விருப்பத்திற்கு அள்ளி வச்ச மல்லிகை நீ திருச்சியில இருந்து எப்போ வந்த இப்போத்தானே வந்திருக்கேன் அவருக்கு அவர் அப்பதே வந்துட்டார் நீங்க கவனிக்கல டீ குடிச்சிட்டு அங்க நின்று இப்ப வந்து உட்காந்துருக்காரு நான் மயம் வந்திருக்கானா இந்தா இங்கிட்டு அவங்களும் ஆகாது அதைத்தான் சொல்றதில்ல ரெண்டு பக்கத்து ஆகானு அப்பா இங்கே மாயா இங்கே வந்திருக்கல மருமையா வந்திருக்கேன் அள்ளி வச்ச மல்லிகையே புள்ளி வச்ச பொன்மையிலே அள்ளி வச்ச மல்லிகையே புள்ளி வச்ச பொன்மையிலே என்ன தயக்கம் சொல்லு மயக்கம் என்ன தயக்கம் சொல்லு மயக்கம் நீ சிரிச்சா போதும் குறிஞ்சி பூக்கும் அள்ளி வச்ச மல்லிகையே புள்ளி வச்ச பொன்மையிலே இந்த பாசம் மெய்யானதாம் ஏ பூங்கொடி இந்த பூமி பொய்யானதாம் காதில் சொன்ன வார்த்தை என்னை காமல் காக்குமா நேத்து சொன்ன பேச்சு நிறமாறி போகுமா தங்க நிறம் கரைக்குமா ஊர்வலமோ மதிக்குமா நம்பி தானே வந்து விழுந்தேனே அள்ளி வச்ச மல்லிகையே புள்ளி வச்ச பொன்மையிலே ஆயமும் இந்த மண்ணும் சாட்சியடி யார் சொன்னது மனசாட்சி போதும் இனி காதில் சொன்ன வார்த்தை என்னை காமல் காக்குமா பொய்யே
வச்ச மல்லிகைய புள்ளி வச்ச பொன்மையில என்ன தயக்கம் சொல்லு மயக்கம், என்ன தயக்கம் சொல்லு மயக்கம், நீ சிரிச்சா போதும் குறிஞ்சி பூக்கும். அள்ளி வச்ச மல்லிகைய புள்ளி வச்ச பொன்மையில அள்ளி வச்ச மல்லிகைய புள்ளி வச்ச பொன்மையில. ரசிகர் விருப்பத்துக்கு நன்றி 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 மிக்க நன்றி. குச்சம்பட்டி புதூர்லேருந்து இங்கேருந்தே கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த பாடலை. மிக்க நன்றி நன்றி. குச்சம்பட்டி புதூர் நாங்களே போனோம், நீங்கள் தானே வந்தீங்க? ஆமாம், நன்றி நன்றி நன்றி. இருந்த வணக்கம். காலத்தை நேரத்தை மனுஷத்தில் நடக்க வேண்டும், காலம் வந்து நடக்காதவன் கோழிலிருந்த குரங்கு கொப்பாக நடப்பான் என்று சொன்னார்கள். காலத்தோடு சேர்ந்து எம்பெருமான் கந்தனை காணலாம் என்று அனுதினம் காத்து கொண்டிருந்தாலும் அவருக்காக தாம்பூலம் கொடுக்கலாம் என்ற ஒரு ஆசையோடு, அதுக்கு பேர் தாம்பாளம், அதுக்கு பேர் தாம்பாளம். நான் சொன்னது தாம்பூலம் கொடுக்கலாம் என்ற ஒரு ஆசை. தாம்பூலம் நீங்க எல்லாம் கொடுத்துருக்கீங்களா? சரி இல்லைங்க, தாம்பூலம் இந்த கொடுக்குறாரு பாருங்க, அதுதான் தாம்பூலம். வெத்தலை பாக்கு தான் தாம்பூலம். தாம்பூலம் தரித்தல் அப்படின்னா அதுக்கு பேர் வெத்தலை பாக்கு போடுவதுன்னு அர்த்தம். சரி, அதெல்லாம் சாப்பிடுற பொருள் தானே, எல்லா பொருளையும் சாப்பிடுறதுன்னு சொல்லும்போது வெத்தலை பாக்கும் சாப்பிடுறதுன்னு சொல்லணும் தானே. ஏன் வெத்தலை பாக்கு போடுறது முடியும்? அதாங்க, ஏன் அதை வெத்தலை பாக்கு போடுறதுன்னு சொல்றீங்க? சாப்பிடுறது ராம்நாட்டில் போய் நான் எந்த வெத்தலையும் இல்லை, கடையில் வாங்குற வெத்தலை தான் போதும் நீங்கள் போட்ட வெத்தலையெல்லாம். அதனால அந்த கடையில் வாங்குற வெத்தலையே போட்டுட்டு மரியாதை இருப்பது மிகவும் நல்லது. ஒரு இடத்துக்கு போனதுக்கப்புறம் அதெல்லாம் நினைக்கக்கூடாது, அப்படியே இருக்கிறது ரொம்ப சாமியோட சாமியாக போகிறது நல்லது. சரிங்க, இந்த தாம்பூலம் தரித்தலுக்கு என்ன ஒரு விசேஷம் தெரியுமா? தாம்பூலம் தரிப்பது கணவன் மனைவிக்கு முதல் நாள் இரவன்று திருமணத்தன்று கணவனுக்கு மனைவி மடிச்சு கொடுக்கணுமா. அதை மென்று தின்று உமிழ்நீருடன் மனைவிக்கு கணவர் கொடுக்கணுமா. அப்படி கொடுத்தோம் என்றால் சீக்கிரமாக குழந்தை பெயர் கிட்டும் என்று ஐதீகம் உண்டு. கணவர் மனைவிக்குள்ள அது என்ன எச்சில் என்ன அவங்க எப்படி வேணா கொடுத்துட்டு போறாங்க, அதுதான் தாம்பூலம் தரித்தல் அந்த காலத்துல. சரி, வெத்தலை பாக்க எடுத்து மடிச்சு கொடுக்கலான்னு ஒரு ஆசை. தாம்பூலத்தை கொடுத்து அதை கந்த பெருமானிடம் இருந்து நான் வாங்கிக் கொள்ளலாம் என்று ஒரு ஆசையும். மச்சினி நானும் தொட்டாத்துள் பறக்கும் ஏ கொட்டப்பாட்டும் கொழுந்து வெத்தல போட்டாவாய் சிவக்கும் மச்சானியும் மச்சினி நானும் தொட்டாத்துள் பறக்கும் ஏ நாட்டு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானு செவக்க முருகப்பெருமான் வேணும். நாட்டு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானு செவக்க மாப்பிள்ள வேணும். தாலி கட்டியதும் தாளிக்க வேணும். தொட்ட பாக்கும் கொழுந்து வெத்தல போட்டாவாய் சிவக்கும் மச்சானியும் சுந்தரி நானும் தொட்டாத்துள் பறக்கும். தாமரை பூவும் இருக்கு, சந்தன பூவும் இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பார்க்கட்டுமா? கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமாக இருக்கு, கண்டதை எல்லாம் கழி கட்டுமா? தாமரை பூவும் இருக்கு, சந்தன பூவும் இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பார்க்கட்டுமா? கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமாக இருக்கு, கண்டதை எல்லாம் கழி கட்டுமா? பொத்தி வரைச்ச ஆசையினாலே பொட்டு துடிக்குது புருவத்தின் மேலே, கத்திரி வெயிலே கொதிப்பது போல காய்ச்சல் அடிக்குது இடுப்புக்கு மேலே, காமம் பொறப்பது கழுத்துக்கு கீழே. கொட்டா பாக்கு கொழுந்து வெத்தல போட்டாவாய் சிவக்கும் மச்சானியும் சுந்தரி நானும் தொட்டாத்துள் பறக்கும். வெத்தலை போட்ட ஊதட்டில் முத்திர போட துணிஞ்சு சித்திரவதை செய்ய போறியா?
முன்னும் பின்னும் தொடச்சு காம்பு கிள்ளித்தானே வரியாம். வெத்தலை வட்ட ஊதட்டில் முத்திர போட துணிஞ்சு சித்திரவதை செய்ய போறியா. வெத்தலை கையில் எடுத்து முன்னும் பின்னும் தொடச்சு காம்பு கிள்ளித்தானே வரியாம். சுத்தி வருவது சோதிக்கத்தானே சுந்தரி அழகு சாமிக்குத்தானே. கற்பூரம் எதுக்கு காமிக்கத்தானே கட்டில் எதுக்கு சாதிக்கத்தானே. சரணம் முடிஞ்சா பல்லவிதானே. கட்டாப்பாக்கு கொழுந்து வத்தலே போட்டாவாய் சிவக்கும் மச்சானியும் மச்சினி நானும் தொட்டாட்டுள் பறக்கும். என் நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும் நானும் செவக்க மாப்பிள்ளை வேணும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும் நாக்கு செவக்க மாப்பிள்ளை வேணும். தாலி கட்டியது தாழிக்க வேணும். கொட்டப்பாக்கும் கொழுந்து வெத்தலை போட்டாவாய் சிவக்கும் மச்சானியும் மச்சினி நானும் தொட்டாத்துள் பறக்கும். தொட்டாத்துள் பறக்கும் தொட்டாத்துள் பறக்கும். நன்றி நன்றி நன்றி. எப்படியெல்லாம் அவர்களுக்காக இந்த தாம்பூலம் தரிக்கிறது எங்கள் அண்ணனே சரியா அந்த வேலையை பார்த்து. லாலி லாலி லாலோ லாலி லாலி லாலோ லாலி லாலி லாலோ. ஏ மச்சானே ஏ மச்சானே மச்சான பாத்தீங்களா மழவாழ தொப்புக்குள்ள. மச்சான பாத்தீங்களா மழவாழ தொப்புக்குள்ள. குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு வந்தார காணலே அவர் வந்தார காணலே. ஏ மச்சான பாத்தீங்களா அந்த மழவாழ தொப்புக்குள்ள. பார்த்தீங்களா இங்க மணவாள தோப்புக்குள்ளே வெள்ளிச்சரம் புன்னகையில் அள்ளி வச்சு காணலையே நான் அள்ளி வச்சு காதலையே ஊர்கோள மேகங்களே வந்து ஒரு நாளில் நில்லுங்களே. ஏ ஊர்கோள மேகங்களே வந்து ஒரு நாளில் நில்லுங்களே. மயிலாடும் காட்டில் தனியாக அவரை தாத்தா பார்த்தா சொல்லுங்களே ஏக்கத்தை சொல்லுங்களே. அந்த மச்சான பாத்தீங்களா இந்த மணவாள தோப்புக்குள்ள. பச்சை பிள்ளை போல் அவர் பார்த்து நிக்க இச்சை கொடியாட்டம் நான் பார்த்து சொக்க. பச்சை பிள்ளை போல் அவர் பார்த்து நிக்க இச்சை கொடியாட்டம் நான் பார்த்து சொக்க. அச்சாரம் கண்டு முத்தாரம் சுட்ட கத்தோடு என்னை கையோடு அல்ல கையோடு அல்ல கையோடு அல்ல. கஸ்தூரி கலைமான்களே அவரை கண்டாத்தா சொல்லுங்களே. கஸ்தூரி கலைமான்களே அவரை கண்டாத்தா சொல்லுங்களே. ரோஜா கல்லாடும் தோட்டத்தில் அவரை பார்த்தாத்தா சொல்லுங்களே ஏக்கத்தை சொல்லுங்களே. அந்த மச்சான பாத்தீங்களா அந்த மணவாள தோப்புக்குள்ள. கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல கண்டாக்க என்ன மாட்டேன் நான் சொல்வேன். கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல கண்டாக்க என்ன மாட்டேன் நான் சொல்வேன். புது மஞ்சள் சூடி பொன்மேடையிட்டு மன்னாதி மன்னன் மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக. தலவாழை இல போடுங்க ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க. தலவாழை இல போடுங்க ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க.
பொட்ட மஞ்சம் வாழட்டும் கொஞ்சம் மனமாற வாழ்த்துங்களே எங்க குணம் வாழ வாழ்த்துங்களே